நாடாளுமன்றத்தை நோக்கி பேரணி சென்ற கரப்பான்பூச்சி ஜனதா கட்சியினர் மீது போலீசார் தடியடி. கண்ணீர் புகை குண்டுகளும் வீசப்பட்டதால் பரபரப்பு. போலீசார் தடியடி நடத்திய பின்பும் ஜந்தர் மந்தரில் கரப்பான்பூச்சி ஜனதா கட்சியினர் விடிய விடிய போராட்டம். கரப்பான்பூச்சி ஜனதா கட்சியினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். மாணவர்கள் தொடர் மன அழுத்தத்திற்கு உள்ளாவதால் நீட் தேர்வு முழுமையாக நீக்கம் செய்யப்பட வேண்டும். நடுவண் அரசுக்கு தாவேக வலியுறுத்தல். இந்திய வரலாற்றிலேயே மிகவும் விரோதமான பிரதமர் மோடிதான். கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் பதவி விலகலை கூட மோடியால் கோர முடியவில்லை. ராகுல் காந்தி தாக்குதல். மார்க்கண்டேயனை ஆகஸ்ட் 3ஆம் நாள் வரை நீதிமன்ற காவலில் வைக்க தூத்துக்குடி குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் ஆணை. போலீஸ் காவலில் எடுத்து மார்க்கண்டேயனை விசாரிக்க வேண்டும் என்கிற போலீசார் தரப்பின் கோரிக்கையை ஏற்க மறுப்பு.